புதிய உற்சாகம் உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தாது. வாழ்க்கையில் சலிப்பூட்டுகிறது என்றால் அதன் உட்கூறுகளான கல்வி, தொழில், பொழுதுபோக்கு, வேடிக்கை பார்த்தல், சும்மா இருத்தல் என இவற்றில் ஏதேனும் ஒன்று உங்களின் உற்சாகத்தை உஞ்சுகிறது என்று தான் அர்த்தம். ஏதாவது ஒரு கட்டத்தில் சலிப்பு வரத்தான் செய்யும். ஏனென்றால் நீங்கள் அந்த வேலையை நேசித்து விட்டீர்கள். எங்கு நேசம் இருக்கிறதோ அங்கே சலிப்பு ஏற்பட்டே தீரும். வெளி உலக தாக்கங்களுக்கு ஏற்ப மனநிலையில் சலிப்பு ஏற்படுவது இயற்கையானது. ஆனால் வாழ்க்கை சலிப்படையத்தான் செய்யும் என்று அதிக நேரம் அதில் ஆழ்ந்து விடாமல் சலிப்பில் இருந்து விரைவில் விடுபடுகிறவர் எப்போதும் ஒரு அடி முன்னால் செல்கிறார். ஒன்று, அனுபவப்பட்ட விளையாட்டு வீரர்களும் புகழ்பெற்ற திரைப்படக்காரர்களும் சொல்வார்களே, அது முதலாக நுழையும் போது எப்படி நுழைந்தேனோ அதே மனநிலையுடன் ஒவ்வொரு முறையும் காலடி எடுத்து வைப்பேன். இன்று தான் முதல் நாள் என்று நினைத்து கொள்வேன். இங்கே தொழில் மீதான விருப்பத்தை விட அவர்களை அறியாமல் அவர்கள் தவிர்க்க விரும்புவது அல்லது வெற்றி கொள்ள விரும்புவது ஒரே மாதிரியான வாழ்க்கை தரும் சலிப்பைத்தான். இரண்டாவது, பொழுதுபோக்குகளில் விருப்பத்துடன் ஈடுபடலாம். முதியவர்களை விழாவில் ஈடுபட வைத்து சலிப்படையாமல் பார்த்து கொண்டே சமூகம் அல்லவா நம்முடையது. செக்கும் மாடு மாறி ஒரே வேலையை செய்தும் ஒரே மாதிரியான சிந்தனையில் உழன்றும் மன அழுத்தத்தில் சிக்கி மனபலம் இல்லாதவர்களாக காட்சி அளிப்பதோடு அவர்கள் வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படுகின்றது. மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லாரிடமும் சலிப்பு என்பதே இருக்காது. உயிர் ஓட்டமான புன்னகை இருந்து கொண்டிருக்கும். மகிழ்ச்சி வேண்டுமானால் மனநிறைவு இருக்க வேண்டும். மனநிறைவு பெறும் வேண்டுமானால் வாழ்க்கையில் சலிப்பு என்பதே இருக்கக்கூடாது. மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் தான் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். நான் செக்கு மாட்டு வாழ்க்கை வாழப்போவதில்லை என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இப்படியே இருக்கப் போவதில்லை என்று தீர்மானியுங்கள். என்னால் எதையும் சமாளிக்க முடியும் என்று நம்புங்கள். சமாளியுங்கள். அச்சப்படாதீர்கள். இறங்குங்கள். சவால்களை எதிர்கொள்ள தயங்காதீர்கள். செக்கு மாட்டு வாழ்க்கையில் இருந்து சற்று விலகி அடைந்திருக்கும் புதிய உற்சாகம் உங்கள் சலிப்பை ஏற்படுத்தாது. ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்குங்கள்.